Hello friends, welcome to my channel. This is Minavin Chettinad Samayalarai. இன்னைக்கு நம்ம பாரிஸ் உள்ள Adarsh Agencies ஷாப்ல உள்ள சூப்பரான கம்ப்ளீட்லி நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறையவே கடை நல்லா டெவலப் பண்ணிருக்காங்க. நிறைய விதமான கலெக்ஷன்ஸ்மே கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா நீங்க Adarsh போயிருந்தவங்களுக்கு தெரியும் கிளாஸ்வேர் கலெக்ஷன் அந்த செக்ஷன் தான் இது. சோ அது புதுசா நிறைய ரெனோவேட் பண்ணிருக்காங்க. நிறைய விதமான குக்வேர்ஸ் கூட கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இது வரைக்கும் பார்க்காத மாதிரி மாடல்ஸ் நம்ம கூட நிறையவே வந்திருக்கு. சோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் டீடைல்ஸ் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். பண்ணிடுங்க, செக் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ட்ரை பிளே குக்வேர்ஸ் எல்லாமே கூட வச்சிருக்காங்க. அதுல கடாய் அண்ட் ஃப்ரைங் பேன் அந்த மாதிரி எல்லாமே கூட இருக்கு. ஸோ இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பாட் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா இட்லி பாத்திரம். இது வரைக்கும் நம்ம பார்க்காத மாதிரி ஒரு மாடல்ல கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே அந்த பிளேட் இது பாத்தீங்கன்னா இடியப்ப பிளேட். ஸோ இது பாத்தீங்கன்னா எப்போதும் நம்ம சர்க்கிள் ஸ்பேஸ் அந்த சைஸ்ல தான் பார்த்திருப்போம். இது பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்ல கொடுத்திருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. அண்ட் மெட்டீரியல் வைஸ்மே பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாவே கொடுத்திருக்காங்க. மேல இருக்க அந்த ஹேண்டில் பாத்தீங்கன்னா சிலிக்கான்ல கொடுத்திருக்காங்க. நமக்கு ஹீட் கைக்கு ஸ்ப்ரெட் ஆகாது. இதுல இருந்து இன்னொரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இட்லி பிளேட்டே பாத்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் இல்லாம அதுவுமே பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்ல தான் கொடுத்திருக்காங்க. சோ நீங்க ஸ்ட்ரைட்டா பார்க்கும்போது ஸ்கொயரா தெரியும், அப்படியே கொஞ்சம் லைட்டா திருப்பி பார்க்கும்போது டைமண்ட் ஷேப்ல தெரியும். அந்த மாதிரி ரெண்டு பிளேட் கொடுத்திருக்காங்க. இதுலயுமே கூட நீங்க துணி போட்டுமே இட்லி ஊத்திக்கலாம். ஏன்னா அதுக்கு மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸ் எல்லாமே கூட கொடுத்துருக்காங்க. இல்ல எனக்கு அப்படியே எனக்கு துணி போடாம ஆயில் அப்ளை பண்ணி தான் செய்வேன், நீங்க அது மாதிரி கூடமே செஞ்சுக்கலாம். மினி இட்லி பிளேட்டுமே பாத்தீங்கன்னா குட்டியா சர்க்கிள் அந்த ஷேப்ல இல்லாம ஸ்கொயர்ல கொடுத்துருக்காங்க, குட்டி குட்டி கியூப் மாதிரி. சோ குழந்தைங்களுக்கு நீங்க டிஃப்ரெண்டா லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா இது மாதிரி இந்த இட்லி பாட்டு ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். இது மாதிரி நீங்க ட்ரை பண்ணி கொடுக்கலாம். சோ இது ஓவரால் இந்த பேக்கேஜ் இப்ப நீங்க பார்க்கும்போது தெரியும். இந்த ஓவரால் செட் பாத்தீங்கன்னா 2545 ரூபீஸ்க்கு வச்சிருக்காங்க. அந்த கடாய்மே நல்ல ஹெவி வெயிட்ல ட்ரை பிளை பேஸ்ல கொடுத்துருக்காங்க. சோ அதுல நீங்க கிரேவி அதெல்லாமே கூட வச்சுக்கலாம். ஓவராலா ஒரு மல்டி பாட் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய விதமான இட்லி பாத்திரம் எல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி உள்ள இட்லி பாட் அண்ட் இட்லி குக்வேர் அந்த மாதிரி கூட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சோ நீங்க இட்லி குக்வேர் மாதிரி வேணும் அப்படின்னு அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு குட்டி ஃபேமிலி அதுக்கேற்ற மாதிரி எனக்கு இட்லி பாட் மாதிரி தான் வேணும் அப்படின்னு அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் தான் வச்சிருக்காங்க. சோ உங்களுக்கு நீங்க கொடுக்குற காசுக்கு ரொம்பவே அது வர்த்தா இருக்கும். இதுலயுமே பாத்தீங்கன்னா இந்த இட்லி பாட் பாத்தீங்கன்னா 920 ரூபீஸ்க்கு வச்சிருக்காங்க. சோ இதுலயுமே ஒரு இடியப்ப பிளேட் அண்ட் மினி இட்லி பிளேட் வருது. சோ இதுவே நம்மளோட மல்டி பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இட்லி பாட்டுமே பாத்தீங்கன்னா 1240 ரூபீஸ்க்கு வச்சிருக்காங்க. சோ இதுல ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம இட்லி ஊத்துற மாதிரி தான் இருக்கு. இதுல ஓவராலா பாத்தீங்கன்னா 3 இட்லி பிளேட் வருது. சோ இதுலயுமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டீமர் பிளேட் அண்ட் ஒரு மினி இட்லி பிளேட் கொடுக்குறாங்க. சோ இப்போ வர எல்லா இட்லி பாட்லயுமே பாத்தீங்கன்னா மினி இட்லி பிளேட்டுமே வருது. அதே மாதிரி ஒரு ஸ்டீமர் பிளேட்டுமே கொடுத்துறாங்க. சோ நம்ம தனித்தனியா நம்ம வாங்காம ஒரே மாதிரி இந்த மாதிரி மல்டி பாட்டா வாங்கிக்கலாம். அடுத்தது இதுமே பாத்தீங்கன்னா ஒரு இட்லி பாட் தான். பட் ஆனா டிஃப்ரெண்டா இருந்தது. இதோட ஷேப் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2185 ரூபீஸ்க்கு வச்சிருக்காங்க. சோ இதுல நம்ம இந்த 30 இட்லி எல்லாம் செய்யற மாதிரி உள்ள அதே அந்த பிளேட்ல பாத்தீங்கன்னா இடியப்ப பிளேட் வச்சிருக்காங்க. சோ இதுல நம்ம இடியப்பமுமே செஞ்சுக்கலாம். ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கூட குக் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டாண்டுமே உங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. சோ நீங்க அப்படியே ஸ்டாண்டோட வாங்கிட்டு அப்படியே ஒரே கேரியர் டைப்ல சொல்லுவாங்க அந்த மாதிரி நம்ம உள்ள வச்சுக்கலாம். இட்லி பிளேட்டுமே பாத்தீங்கன்னா 4 இட்லி செய்யற மாதிரி மொத்தமா 7 பிளேட் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஒரு பெரிய ஃபேமிலியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமா இந்த இட்லி பிளேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது நம்ம இண்டக்ஷன்லயுமே ஃப்ரீயா வச்சு குக் பண்ணிக்கலாம். ஏன்னா பேஸ் கொஞ்சம் நல்லாவே கனமா கொடுத்துருக்காங்க. பிளஸ் கேஸ் ஸ்டவ்லயுமே நம்ம குக் பண்ணிக்கலாம். இது ஓவரால் இட்லி குக்கர் பேட்டர்ன்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம விசில் வந்ததுமே பாத்தீங்கன்னா நம்ம விசில் கவுண்ட் பண்ணிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஸோ இது நிறைய விதமான சைஸ்ல கூட அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க கடையை நேர்ல போய் பாருங்க. அப்போ நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நமக்கு தேவைப்பட்டது எதுன்னு பார்த்து நம்ம வாங்கிட்டு வரலாம். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரி இருக்கு. ஆனா நிறைய பேர் கான்டாக்ட் நம்பர் ரீச் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஒரு சில டைம் கடை பிஸியா இருந்த டைம்ல அவங்களோட கால் பிக் பண்ணிருக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க. அவங்களோட நியூ நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நியூ அரைவல்ஸ்ல நிறைய விதமான குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. ட்ரை பிளை பேஸ்ல உள்ள குக்வேர்ஸ் எல்லாமே கூட நிறைய இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு ஹனி ஹோம் பேட்டர்ன்ல உள்ள ஒரு கடை தான். ரொம்ப சூப்பரா இருந்தது. அண்ட் குவாலிட்டியாவுமே இருந்தது. நல்ல திக்கா நல்ல ஹெவி வெயிட்லயுமே இருக்கு. சூப்பரா இண்டக்ஷன்லயே வச்சு நம்ம சமைச்சா கூட நமக்கு அடி பிடிக்காது. இந்த ஹனி ஹோம் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நம்ம இண்டக்ஷன்ல வச்சு சமைக்கும் போது கூட அடி பிடிக்காது. நமக்கு நான்ஸ்டிக் மாதிரியே இருக்கும். ஸோ நமக்கு ஹெல்த்தும் எந்த இஷ்யூஸுமே வராது. ஸோ இது மாதிரி நிறைய விதமான சைஸ்ல கூட வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுற சைஸ் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி சாஸ் பேன் தான். நல்ல வந்து ஒரு காம்பாக்டான ஒரு சைஸ், கிளாஸ் லிட்டோடே வருது. இண்டக்ஷன் பேஸ் வந்து நல்லா வந்து ஹெவியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இப்போ இது வந்து பால்லாம் காய்ச்சிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ரசம்லாம் வைக்கிறதுக்கு, நம்மளோட மல்டி பர்பஸ்க்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து நிறைய சைஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சைஸ் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நியூ அரைவல்ஸ் வந்து இந்த மாதிரி பிளேட் செட் எல்லாமே கூட வந்திருக்காங்க. நல்ல ஹெவி வெயிட்ல உள்ள பிளேட். இது வந்து அப்படியே ஒரு செட்டா வருது. 540 rupeesக்கு ஒரு பிளேட், 3 பவுல், ஒரு கிளாஸ், ஒரு ஸ்பூன் வருது. இதுல வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி உள்ள பிளேட் செட் எல்லாமே கூட வச்சிருக்காங்க. இந்த பிளேட் செட் வந்து பாத்தீங்கன்னா 295 rupeesக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வர்த்து. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியா இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு இப்பதான் ஏதாச்சும் இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து நீங்க இது மாதிரி வாங்கி கிஃப்ட் பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இட்லி பாத்திரம் வந்து பார்த்தோம். இங்க வந்து செப்பரேட்டா இட்லி பிளேட் மட்டுமே கூட தனியா வச்சிருக்காங்க. இதுல வந்து ட்ரையாங்கிள், ஹார்ட் இன் ஷேப், இந்த மாதிரி கியூப் சைஸ் எல்லாமே கூட நிறைய விதமான சைஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு நீங்க டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி கொடுக்கும்போது இந்த மாதிரி இட்லி பிளேட் எல்லாமே செப்பரேட்டா கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லி இந்த மாதிரி நிறைய வந்து குவாலிட்டியா நல்ல பிராண்டட் குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நேர்ல போய் பார்க்கலாம். இதுல வந்து சர்விங் பாட் மாதிரி தான் அழகா வந்து ஒரு நல்ல வந்து ஒரு லிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹண்டி பாட் மாதிரியே நல்ல வந்து இதோட டிசைன் வந்து நல்லா சூப்பரா இருக்கு. அண்ட் குவாலிட்டியுமே ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டாக் பாட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான சைஸ்ல வந்து வச்சிருக்காங்க. இதுவுமே நல்ல ஹெவி வெயிட்ல இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன் எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு அப்படின்னு. பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ் தான். 1150 rupees ரேஞ்சில் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரைப்ளேல வந்து கொடுத்துருக்கனால நமக்கு வந்து நல்லாவே வந்து ஹீட் வந்து ஈவனா வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதே மாதிரி நமக்கு சடனா அடி பிடிக்காது. ஸோ இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சைஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க இதுல வந்து பிரியாணி, அந்த புலாவ் அதெல்லாமே கூட செஞ்சுக்கலாம். இல்ல எனக்கு அந்த மாதிரி எனக்கு லிட்டோட வேணா செப்பரேட்டா டாப் மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். நிறைய பிராண்டட் குக்வேர் கலெக்ஷன்ஸ்மே வச்சிருக்காங்க. நார்மலான குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட இருக்கு. நீங்க நல்ல பிராண்டடா வாங்கணும் அப்படின்னா அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளா இருந்தா போதும் அப்படின்னு அந்த மாதிரி குக்வேர் கலெக்ஷன்ஸ் கூட வச்சிருக்காங்க. நீங்க எதுக்குமே கடையை நேர்ல ஒரு டைம் வந்து பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நிறைய விதமான ஐடியாஸ் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம இப்ப நிறைய விதமான ஸ்டோரேஜ் பேஸ்கெட்ஸ் அண்ட் கண்டெய்னர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட இருக்கு. அதெல்லாம் நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நான் செப்பரேட்டா தனியா ஸ்டோரேஜ் பேஸ்கெட்ஸ் அண்ட் ஆர்கனைசர்ஸ்க்கும் தனியா வீடியோ வந்து போஸ்ட் பண்றேன். ஸோ அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நியூ அரைவல்ஸ்ல இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேர் நம்மளோட சேனல்ல வந்து நிறைய ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் தான் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டுருந்தீங்க. ஸோ இப்போ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டிரான்ஸ்பரண்டா ஒரு கிளாசி லுக் இருக்க மாதிரி உள்ள ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் தான். ஸோ இதுல வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்ல வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நம்மளோட மல்டி பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ்ல மட்டும் இல்லாம நம்மளோட நிறைய திங்ஸ் எல்லாமே கூட ஸ்டோர் பண்றதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ கீரையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டோர் பண்ற மாதிரி உள்ள இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. இதுல நம்ம கீரை, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணும்போது அதுல வந்து கீழே வந்து ஒரு ஸ்பில் ட்ரே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தண்ணி எல்லாமே கீழே வந்து கரெக்டா வந்து அது ட்ரைன் ஆயிடும். நமக்கு அதனால கீரை வந்து நல்லாவே வந்து மாய்ஸ்சரா இருக்கும். இது மட்டும் இல்லாம நிறைய விதமான இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் கூட கலர்ல வந்து வச்சிருக்காங்க. இல்லை எனக்கு டிரான்ஸ்பரண்டா இருந்தா போதும் அப்படின்னா நீங்க அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஸோ ஓவராலா கண்டெய்னர்ஸ் எல்லாமே நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. ஸோ வீடியோமே உங்களுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் ஓவராலா கவர் பண்ணியிருக்கேன். வீடியோல வராத கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோல வரும். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விதமான கலர்ஸ் அண்ட் சைஸ்ல கூட அவைலபிளா இருக்கு. ஸோ கடையை நேர்ல விசிட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு நிறைய விதமான ஐடியாஸ் கிடைக்கும். எனக்கு தனித்தனி கண்டெய்னர்ஸ் வேணும், எனக்கு ஒரே செட்டா வேணும், இல்ல ஏதாச்சும் கிஃப்ட் பண்ற மாதிரி செட் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இது மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 1550 rupeesக்கு வச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு கிளாசி லுக்ல இருக்க மாதிரி உள்ள கண்டெய்னர் செட் தான். ஸோ இதுமே நம்ம ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சன்ல வந்து கிராசரிஸ் எல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ நீங்க யாருக்காச்சும் ஸ்பெஷலா கிஃப்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி ஒரே செட்டை பேக் பண்ணி நீங்க வந்து சூப்பரான கிஃப்டாவுமே கொடுத்துடலாம். கேசரல் டைப் எல்லாமே கூட வந்து பாத்தீங்கன்னா செட் ஆஃப் 3, செட் ஆஃப் 2 இல்ல சிங்கிள் பீஸ் அந்த மாதிரி கூட நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கிஃப்ட் பண்றதுக்கு வந்து நீங்க செட் ஆஃப் 3 பீஸ் அந்த மாதிரி கூட வாங்கி பண்ணிடலாம். செராமிக் பவுல்லாமே கூட வந்து பாத்தீங்கன்னா லிட்டோட வர மாதிரி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட இருக்கு. நிறைய விதமான இந்த மாதிரி மெலமைன் உள்ள ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ், நம்ம ஆயில் கண்டெய்னர்ஸ் எல்லாமே கூட நிறையவே வந்து நியூ மாடல்ஸ் எல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிக்கிள் செட் டைனிங் டேபிள் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளோட லாஸ்ட் வீடியோல நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இந்த மாதிரி சால்ட் அண்ட் பெப்பர் அந்த மாதிரி ஸ்டாண்ட்ல கூட நம்ம டைனிங் டேபிள்ல வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மசாலாஸ் எல்லாமே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய செட்டாவே வச்சிருக்காங்க. இல்ல செப்பரேட்டா ஒரு கிளாஸ் மாதிரி வேணும் அப்படின்னு நீங்க அது மாதிரி கூட வாங்கிக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டி கடாய் எல்லாமே கூட வந்து பாத்தீங்கன்னா சர்விங் பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல வந்து காப்பர் பேஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்க மாதிரி கூட இருக்கு.
ஸோ நிறைய விதமான நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்மளோட கமெண்ட்ஸ் வந்து உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நம்ம என்ன மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம், என்ன மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல இருந்து சொல்லுங்க. நான் அதை பொறுத்து வந்து அடுத்த வீடியோஸ் வந்து நான் எடுக்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.